டபுள் டோரை பொறுத்த வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா, இங்கே மட்டும் இருக்குது இல்லைங்க, முன்னாடியும் நம்ம ஷோரூம் இருக்குது, அங்கேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாமே வந்து சின்ன சின்னதாக லைட்டாக டென்ட்டு ஸ்க்ராட்சு அவ்வளோதான். ஃபுல் பிராண்ட் வாரண்ட்டி உங்களுக்கு வந்துடும். லிட்டர் கெப்பாசிட்டி 500 லிட்டரு, 400 லிட்டரு, 300 லிட்டரு எல்லா லிட்டர் கெப்பாசிட்டியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சின்ன ஃப்ரிட்ஜு வாங்குகிற ரேட்டுக்கு இந்த மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜுங்க வாங்கிட்டு போயிடலாம். எக்ஸாம்பிள், ஒரு 236 லிட்டர் டபுள் டோர் நீங்கள் வாங்குறதா இருந்தால் எல்ஜிலேயோ சாம்சங்லேயோ குறைஞ்சது 30,000 ரூபாய் வந்துடும். நம்மக்கிட்ட அதே ரேட்டுக்கு ஒரு 400 லிட்டரோ 350 லிட்டரோ வாங்கிட்டு போயிடலாம், அதே பிராண்ட் வாரண்ட்டியோட.